வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் ஃப்ரெஷர்ஸ் அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு புதுசாக படிக்கிறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக படிக்கிறவங்க அவங்க ப்ரிப்பரேஷனில் அதாவது படிக்கும்போது ரெண்டு விதமான தப்பு பண்ணுவாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் நல்லா தெரியும். டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ணுற எல்லா எக்ஸாம்லேயுமே பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்ஜெக்டிவ் டைப்னா ஒன்றும் இல்லை, ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அதாவது கொஷின் கொடுத்துட்டு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அதில் வந்து நம்ம கரெக்டான ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து 5 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க கரெக்டாக. இப்போ அந்த குரூப் ஒன்லாம் பார்த்தீங்கன்னா 5 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இனிமேல் எல்லா எக்ஸாம்லையுமே 5 ஆப்ஷன் தான் வரப்போகுது. ஸோ அப்போ அந்த 5 ஆப்ஷனில் எது கரெக்டான ஆன்சர்னு நாம சூஸ் பண்ணணும், ரைட்டா? இப்போ குரூப் 1 குரூப் 2 எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து அப்ஜெக்டிவ் டைப்ல நடக்கும். மெயின்ஸ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்ல நடக்கும். அண்ட் குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான் நடக்கும். அந்த ஒரே ஒரு எக்ஸாமும் அப்ஜெக்டிவ் டைப்ல நடக்கும், சரியா? ஸோ அப்போ இப்போ புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்றவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நாம எழுத போறது அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம், ஓகேவா? 4 ஆப்ஷன், சாரி இப்போதைக்கு 5 ஆப்ஷன் இல்லையா? ஸோ 5 ஆப்ஷன் இருக்கும். அப்போ நம்ம மேலோட்டமா படிச்சுட்டு போனாலே போதும். எக்ஸாம் எழுதும்போது அந்த ஆப்ஷன்ஸை பார்க்கும்போது நமக்கு ஆன்சர் ஞாபகம் வந்துடும். ஸோ நாம வந்து என்ன சொல்றது, மனப்பாடம்லாம் பண்ண தேவையில்லை, புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மேலோட்டமா பார்த்துக்கிட்டாலே எக்ஸாம்ல ஆப்ஷன்ஸை பார்த்ததும் நமக்கு ஆன்சர் என்னன்னு ஞாபகம் வந்துடும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் கண்டிப்பா இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா, நமக்கு ஆப்ஷனே கொடுக்காம இருந்தா கூட நம்ம கரெக்டா ஆன்சர் பண்ணிடுவோம். பட் ஆப்ஷன்ஸை பார்க்கும்போது தான் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். கண்டிப்பா சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து இதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு 2-3 எக்ஸாம் எழுதுனவங்க கண்டிப்பா அதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மேலோட்டமா பார்த்துட்டு போனா போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த ஸ்பீடா படிச்சுட்டு போயிட்டு நீங்க ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நெகட்டிவ் ரிசல்ட் தான் கிடைக்கும். ஏன்னா ஒரே ஒரு சப்ஜெக்ட் இல்ல ஒரே ஒரு யூனிட் இல்லைன்னா ஒரு 10 பக்கம் இல்ல ஒரு 50 பக்கம் மட்டும் படிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா இது ஓகே. ஐ மீன் இந்த மேலோட்டமா படிக்கிறது, ஸ்பீடா படிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு 10 பக்கம் இல்ல ஒரு 50 பக்கம் மட்டும்தான் படிக்கணும், இல்லைன்னா ஒரே ஒரு யூனிட் இல்ல ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸ்பீடா படிச்சுட்டு போயிடலாம், மேலோட்டமா படிச்சுட்டு போயிடலாம், போயிட்டு ஆப்ஷனை பார்த்து நம்ம கரெக்டாகவும் ஆன்சர் பண்ணிடலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸை பொறுத்த வரையும் நாம எல்லா சப்ஜெக்டையுமே படிக்கணும். 6 to 12 ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்ஸை படிக்கணும். ஸோ இப்போ நான் சொல்ல போறத நிறைய பேர் கண்டிப்பா ஃபீல் பண்ணிருப்பீங்க. என்னன்னா, இப்போ நாம ஒரு சப்ஜெக்ட் இல்ல ஒரு யூனிட்டை படிச்சுட்டு அடுத்த சப்ஜெக்ட் இல்லைன்னா வேற ஒரு யூனிட், அடுத்து வேற ஏதாவது ஒரு யூனிட் படிக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் நாம படிச்ச யூனிட்ல பாத்தீங்கன்னா பாதிக்கு மேல மறந்துடும். சில பேருக்குலாம் வந்து ஃபுல்லாவே மறந்துடும். கண்டிப்பா வந்து இதை நிறைய பேர் ஃபீல் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் தானே, அதான் 5 ஆப்ஷன் கொடுக்க போறாங்களே அப்படிங்கிற மைண்ட் செட்ல இந்த மேலோட்டமா படிக்கிறது, அதே மாதிரியே சிலபஸை கவர் பண்றதுக்காக, அதாவது எல்லாத்தையும் படிச்சு முடிக்கணுங்கிறதுக்காக ஸ்பீடா படிச்சுக்கிட்டே போறது, இந்த மாதிரி மெத்தட்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா இந்த ரெண்டுமே வேஸ்ட் தான், ஓகேவா? ஸோ இதனால வந்து நம்ம ஒரு சில கொஸ்டின்ஸ் வேணா கரெக்டா ஆன்சர் பண்ணலாம், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நம்ம ஃபாலோ பண்ற இந்த மெத்தட் வந்து ஃபைனலா நமக்கு வேலை வாங்கி கொடுக்குற அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. நம்ம படிக்கிறதே வேலை வாங்கணுங்கிறதுக்காக தான் படிக்கிறோம். ஒரு கொஸ்டினோ 2 கொஸ்டினோ கரெக்டா ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக படிக்கல. ஸோ அப்போ உங்களால ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் இல்ல ஒரு 10 பக்கம் தான் படிக்க முடியுதுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த ஒரு யூனிட் இல்ல அந்த 10 பக்கத்தை வந்து நல்லா தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. அதுல இருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ற அளவுக்கு தெளிவா படிங்க. நிறைய ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுங்க, ஓகேவா? ஏன்னா டேட்டாஸ் நிறைய இருக்கும். அந்த டேட்டாஸ்லாம் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது, மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்றீங்கன்னா ஷார்ட்கட்ஸ் கிரியேட் பண்ணுங்க. மேக்சிமம் வந்து நீங்களா கிரியேட் பண்ணுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வச்சு ஷார்ட்கட் வந்து நீங்களா கிரியேட் பண்ணுங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டா கூட ப்ராப்ளம் இல்லை, சரியா? நீங்க ஷார்ட்கட் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மறக்காது. ஸோ அதுக்காக சொல்றேன். ஸோ அப்போ இதுலேருந்து நான் ஃபைனலாக சொல்ல வருது, எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஸ்பீடாக படிச்சுட்டு போகிறது, அதாவது எல்லாத்தையும் படித்து முடிக்கணும்ட்டு ஸ்பீடாக படிக்கிறது, மேலோட்டமாக படிக்கிறது, இந்த மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ண வேணாம். மேக்சிமம் ஃப்ரெஷர்ஸ் பண்ணக்கூடிய தப்பு இதுதான், சரியா? ஸோ இப்போ 2வது தப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைடு வாங்கி படிக்கிறது. எடுத்ததுமே இப்போதான் நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எப்படி இருக்கும்னா, ஏதாவது ஒரு கைடு வாங்கி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்க மைண்ட் செட் இருக்கும். அதுவும் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டினாவே இருக்கிற கைடு வாங்கி படிக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை, ஓகேவா? ஏன்னா
இப்போ நீங்க ஒரு அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டினாவே இருக்கிற ஒரு கைடு வாங்கி படிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். அதுல இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் படிக்கிறீங்க, ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் படிக்கிறீங்க. ஆன்சர் வந்து 1919. இதை நீங்க மனப்பாடம் பண்ணிடுவீங்க. பட் ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பந்தமா வேற ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டினா கேட்கறாங்க, இல்ல கொஞ்சம் அனலிட்டிக்கலா கேட்கறாங்கன்னு வச்சுப்போம். அதுக்கு என்ன பண்ண முடியாதுன்னா உங்களால ஆன்சர் பண்ண முடியாது. ஈவன் இந்த கொஸ்டினே அப்படியே மாத்தி போடுறாங்கன்னு வச்சுப்போம். இப்ப இந்த மாதிரி 1919ஆம் ஆண்டில் நடந்த நிகழ்வு எது, அதாவது கீழ்கண்டவற்றில் 1919ஆம் ஆண்டில் நடந்த நிகழ்வு எது அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஆப்ஷன்ல ஜாலியன் வாலாபாக் படுகொலையை வச்சுட்டாங்கன்னா கூட நாம கன்ஃபியூஸ் ஆகும். நல்லா பார்த்துக்கோங்க. நீங்க வந்து அந்த புக்ல படிக்கிறது, நீங்க வாங்கியிருக்கிற அந்த கைடுல வந்து இந்த மாதிரி படிக்கிறீங்க. எப்படின்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு எது அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கீங்க. 1919 மனப்பாடம் பண்ணிடுறீங்க. இதே எக்ஸாம்ல வந்து இதை அப்படியே மாத்தி கேட்கிறாங்கன்னு வச்சுப்போம். கீழ்கண்டவற்றில் 1919ஆம் ஆண்டில் நடந்த நிகழ்வு எது அப்படின்னு சொல்லி மாத்தி கேட்டா கூட அதுக்கு கூட நம்மளால கரெக்டா ஆன்சர் பண்ண முடியாது, கன்ஃபியூஸ் ஆகும். அதே மாதிரியே ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பந்தமா ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின் கேட்கறாங்கன்னு வச்சுப்போம். ரவுலட் சட்டம் கொண்டு வந்ததுதான் இந்த படுகொலைக்கு காரணம். அதே மாதிரியே சத்யபால் சாஹிபுதீன் கிச்லு இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணதான் இந்த படுகொலைக்கு காரணம். ஜெனரல் டயர், ஆங்கிலேய ராணுவ தளபதி ஜெனரல் டயர் என்பவர் தான் இந்த படுகொலைக்கு காரணம். சோ இந்த மாதிரி என்ன சொல்றது, ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டினா கேட்கறாங்கன்னு வச்சுப்போம். இதுக்கெல்லாம் நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. சோ அப்ப நம்ம ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃபுல் ஸ்டோரி நமக்கு தெரியணும். எதனால இந்த படுகொலை நடந்தது, என்னெல்லாம் அதுக்கு காரணமா இருந்தது, இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோரியும் தெரிஞ்சாலும் அதுல இருந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால கரெக்டா ஆன்சர் பண்ண முடியும். சரியா? சோ அப்ப அந்த ஃபுல் ஸ்டோரி நமக்கு ஆர்டரா தெரியணும்னா நம்ம ஸ்கூல் புக்ஸை படிச்சா மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். நீங்க இந்த மாதிரி அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டினா இருக்கிற ஒரு கைடு வாங்கி படிச்சீங்கன்னா அதுல ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பத்தி டீடைல்ஸ் இருக்கும், இருக்காதுன்னா சொல்ல முடியாது. அதுலயும் கொஞ்சம் டீடைல்ஸ்லாம் இருக்கும், பட் ஆர்டரா இருக்காது. ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பத்தி ஒரு கொஸ்டின், ஒரு 10வது கொஸ்டினா ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு 102வது கொஸ்டினா இன்னொரு கொஸ்டின் இருக்கும். ஸோ அப்போ நமக்கு ஆர்டர் தெரியாது, எதனால அது நடந்துச்சு அப்படின்ட்டு அந்த ஆர்டர் தெரியாது. இதே நீங்க ஸ்கூல் புக்ஸை படிச்சீங்கன்னா கரெக்டா தெரிஞ்சுக்க முடியும். ஜாலியன் வாலாபாக் படுகொலை எதனால நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1919 வெள்ளக்காரன் ரவுலட் சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வருவான். ஸோ அந்த சட்டம் என்ன சொல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியர்களை வந்து சந்தேகத்தின் பேர்ல கைது பண்ணலாம், அப்படி கைது பண்ணவங்களை விசாரணையே இல்லாம ஜெயில போடலாம் அப்படின்னு சொல்லும். ஸோ நல்லா கேட்டுக்கோங்க, குற்றம் செஞ்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது. வெள்ளக்காரனுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருந்தாலே போதும், அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரியே அவங்கள வந்து விசாரணையே பண்ண மாட்டாங்க. ஓகேவா? கோர்ட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு எந்த விசாரணையுமே நடக்காது. வெள்ளக்காரனை என்ன பண்ணலாம்னா ஒரு 2 வருஷம் வரைக்கும் ஜெயில வைக்கலாம். ஓகேவா? இதுதான் அந்த சட்டம். ஸோ அப்ப இந்த சட்டத்தை வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்தியா ஃபுல்லா போராட்டம் நடக்குது. இந்திய தலைவர்கள் எல்லாருமே இந்த சட்டத்தை எதிர்க்கிறாங்க. மகாத்மா காந்தி உட்பட எல்லாருமே வந்து இந்த சட்டத்தை எதிர்க்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த சட்டத்தை எதிர்த்து இந்தியா ஃபுல்லா போராட்டம் நடக்குது. அதே மாதிரி ஒரு போராட்டம் பஞ்சாப்லயும் நடக்குது. அப்படி பஞ்சாப்ல அந்த போராட்டம் நடக்கும்போது பஞ்சாப்ல 2 முக்கிய தலைவர்கள் இருக்காங்க. அவங்க பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சத்யபால்னு ஒருத்தவர், சாஹிபுதீன் கிச்லுன்னு ஒருத்தவர். ஓகேவா? இவங்க வந்து பஞ்சாபோட 2 முக்கிய தலைவர்கள். எப்படி தமிழ்நாட்டில் வந்து வஉசி, பாரதியார் இந்த மாதிரிலாம் இருந்தாங்களோ அந்த மாதிரி பஞ்சாப்ல வந்து அவங்க வந்து பெரிய தலைவர்களா இருக்காங்க. அவங்க 2 பேரும் இந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. வெள்ளக்காரன் வந்து அவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுறான். ஸோ அப்போ பஞ்சாப்ல இருக்கிற மக்கள் பாத்தீங்கன்னா இந்த ரவுலட் சட்டம், அதுக்கப்புறம் இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணது, இந்த சத்யபால், சாஹிபுதீன் கிச்லு இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணதை எதிர்த்து அமிர்தசரஸ்ல ஜாலியன் வாலாபாக்னு ஒரு பூங்கா, அந்த பூங்காவில் வந்து போராட்டம் பண்ணுவாங்க. வெள்ளக்காரனை எதிர்த்து இந்த மாதிரி ரவுலட் சட்டத்தை வந்து ரத்து பண்ணுங்க, அதே மாதிரி இந்த சத்யபால், சாஹிபுதீன் கிச்லுவை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாலியன் வாலாபாக் பூங்காவில் அமைதியான ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அங்க ராணுவ தளபதி, ஆங்கிலேய ராணுவ தளபதி ஜெனரல் டயருங்கிறவர் வருவார். ஸோ நார்மலா இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுப்பாங்க. இந்த மாதிரி போராட்டம் பண்ணாதீங்க, எல்லாரும் கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கொடுப்பாங்க. இதுதான் நார்மலா நடக்கிறது. பட் இவர் என்ன பண்றாருன்னா, அதாவது இந்த ஆங்கிலேய ராணுவ தளபதி ஜெனரல் டயர் என்ன பண்றாருன்னா அந்த மாதிரி எந்த விதமான முன்னறிவிப்புமே கொடுக்காம டக்கு டக்கு டக்குன்னு சுட ஆரம்பிச்சிடுறாரு. உள்ள வந்த வேகத்துக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் சுட்டு தள்ளுறாரு. ஸோ நிறைய பேர் இறந்துடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் கிட்டத்தட்ட வந்து இறந்துடுறாங்க. 2000 பேர் கிட்டத்தட்ட வந்து படுகாயம் அடைகிறாங்க. இது வந்து இந்த டேட்டா வந்து ஒவ்வொரு புத்தகத்திலையும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால இதை கன்சிடர் பண்ண வேணாம். நான் சொல்றது வந்து கரெக்ட் நினைக்க வேணாம். ஸோ இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டா தான் சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் இறந்தாங்க,
2000 பேர் வந்து படுகாயம் அடைந்தார்கள் அப்படின்னு இருக்கும். பட் உண்மையாவே நிறைய பேர் இறந்ததா வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. சரியா? சரி, ஓகே, இப்ப பாயிண்ட்டுக்கு வருவோம். ஸோ இந்த மாதிரி இந்த ஜெனரல் டயர் வந்து மக்களுக்கு வந்து எந்த விதமான முன்னறிவிப்புமே கொடுக்காம, கலைஞ்சி போங்க, போராட்டம் நடத்தக்கூடாது, இந்த மாதிரிலாம் எதுவுமே எந்த விதமான முன்னறிவிப்பும் கொடுக்காம சுட்டு தள்ளிடுறாரு. இதுக்கு பேர் தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அந்த பூங்காவில் நடந்ததுனால அந்த பேரை வச்சு சொல்லுவோம். அந்த பூங்கா பாத்தீங்கன்னா 4 பக்கமும் பெரிய பெரிய சுவர் இருக்கும். ஒரே ஒரு சின்ன என்ன சொல்றது, சின்ன கேட்டு தான் இருக்கும். அது வழியா தான் வரணும், போகணும். ஸோ அதனால வந்து நிறைய பேரால தப்பிச்சு போக முடியாது. ரைட்டா? ஸோ அங்கே ஒரு கிணறு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பூங்காக்குள்ளேயே ஒரு கிணறு இருந்தது. அப்போ உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து அந்த கிணத்துக்குள்ளே போய் விழுந்ததாகவும், அப்படி நிறைய பேர் விழுகும்போது அதுலேயே நிறைய பேர் வந்து நசுங்கி இறந்ததாகவும் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கதை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெனரல் டயர் மேலே வந்து ஒரு விசாரணை கமிஷன் வைப்பாங்க. ஏன் இந்த மாதிரி சுட்டிங்க, என்ன சொல்றது, முன்னெச்சரிக்கை முன்னறிவிப்பு எதுவுமே கொடுக்காம ஏன் சுட்டிங்க, மக்களை கலைஞ்சு போன்னு சொல்லாம ஏன் போன உடனே சுட்டிங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்திய நாய்களை இப்படிலாம் சுட்டாதான் அவங்களுக்கு புத்தி வரும், அவங்க இதெல்லாம் பேசிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமா பேசுவாரு. ஸோ அவரை ரிலீஸும் பண்ணிடுவாங்க. பெருசா அவர் மேல ஒன்றும் ஆக்ஷன்லாம் இருக்காது. அவருக்கு வந்து இதுக்கு வந்து பரிசு தான் கிடைக்கும். சம் அமௌண்ட் கொடுப்பாங்க, ஓகேவா, கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க இதுக்கு பரிசா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலைங்கிறது. அப்போ இந்த ஆர்டரில் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா தான் இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ரைட்டா? நடந்தது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1919 ஏப்ரல் 13 நினைக்கிறேன். ஏதோ ஒரு அறுவடை திருநாள் ஒன்று. நாம் வந்து இங்கே தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறோம்ல, அதே மாதிரியே நார்த் சைடில் வந்து அறுவடை திருநாள் நினைக்கிறேன் அதுக்கு பேர். ஸோ அந்த டேட்டில் தான் அது நடக்கும். அப்போ நம்ம ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்னு எடுத்துக்கிட்டா இந்த எல்லா டீட்டெயிலும் நமக்கு தெரிஞ்சாதான் அதுலேருந்து எந்த கொஸ்டின் வந்தாலும் நம்மளால கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அப்போ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும்னா, ஸ்கூல் புக்ஸை படிக்கணும். டிஸ்கிரிப்டிவ் டைப்பாக மட்டும்தான் படிக்கணும், அப்ஜெக்டிவ் டைப்பாக படிக்கவே கூடாது. அப்போ நம்ம கைடு யூஸ் பண்ணவே கூடாதா, அப்ஜெக்டிவ் டைப்பாலாம் படிக்கவே கூடாதுன்னா அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் டிஸ்கிரிப்டிவ் டைப்பாக படிங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கூல் புக்ஸை படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வேணா இந்த மாதிரி அப்ஜெக்டிவ் டைப் புக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம படிச்சதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கா, எந்த அளவுக்கு நம்மளால கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியுது, படிச்சதெல்லாம் கரெக்டாக நம்மளால டெலிவர் பண்ண முடியுதா அப்படின்னு பார்த்துக்கிறதுக்கு வேணா நாம வந்து இந்த மாதிரி கைட்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம். மற்றபடி எடுத்ததுமே நாம அந்த கைடை வச்சு படிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இதனால நமக்கு எந்த ஒரு யூஸுமே இருக்காது. கண்டிப்பா படிக்கிறதெல்லாம் மறந்துதான் போகும். அதனால இந்த ஒரு மெத்தடை யார் சஜஸ்ட் பண்ணாலும் அதை வந்து கேட்க வேணாம். இதை வந்து நான் சஜஷனா உங்களுக்கு கொடுக்கல, இது வந்து கம்பல்சன் தான். எடுத்ததும் அப்ஜெக்டிவ் டைப்பா படிக்க வேணாம். அது கண்டிப்பா உங்களுக்கு எந்த விதத்திலும் யூஸ்ஃபுல்லா இருக்காது. சரியா? எப்ப நீங்க அப்ஜெக்டிவ் டைப்லாம் படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து டிஸ்கிரிப்டிவா படிங்க. ஸ்கூல் புக்ஸ் இல்ல வேற ஏதாவது புத்தகத்துல என்ன கொடுத்துருக்காங்களோ ஒரு டாபிக், என்ன சொல்றது, இப்ப தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கா, அதை எடுத்தோடனே அப்ஜெக்டிவ் டைப்பா படிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்ஸ்ல அது சம்பந்தமா என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு படிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கறதுக்கு வேணா அந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டினை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இந்த 2 தப்பை தான் ஃப்ரெஷர்ஸ் வந்து மெயினா பண்ணுவாங்க. நானும் இந்த தப்பை பண்ணினேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது ஸ்பீடாவும் மேலோட்டமாவும் படிக்க கூடாது. அதே மாதிரியே அப்ஜெக்டிவ் டைப் கைடு வாங்கி எடுத்த உடனே படிக்கவே கூடாது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ ஒரு சில நண்பர்களுக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். நன்றி.